சென்னை பெட்ஸ் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Automation Tech, CCTV camera, biometric, intercom, solar panel, sales and service பண்ணி தராங்க. இவங்க 3500க்கும் மேல மல்டி செக்டார் செக்யூரிட்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸில் யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலனா நீங்கள் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் சொல்யூஷன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹியூமன் அப் ட்ராப்ஸ் இந்த சிரப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், அப்படின்னா பெட் ஷாப்பில் கிடைக்கும். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரேராக தான் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்ஸோட இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்கும். அந்த டைமில் வந்து இது 2 ட்ராப்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் நிப்பிள் இருக்கும். அந்த நிப்பிள் மூலிமா 2 ட்ராப் ஆஃப்ரிக்கானாக இருக்கட்டும், இல்லை காக்டைலாக இருக்கட்டும், சன் கண்ணூராக இருக்கட்டும், க்ரீன் பேரட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து கேட் டாக் எது வேணால் இருக்கட்டும். பேட்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் வந்து அடல்ட் பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ட்ராப்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது கொடுக்குறதால என்ன ஆகும்னா பேட்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கும், நல்லா உங்களுக்கு ப்ரீடிங்க்கு நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த வாட்டி நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூரில் இருக்கிற ஷாப்ஸை வந்து ரிவ்யூ எடுக்க போகிறோம். உங்களுக்கு அந்த ரிவ்யூ வேணுமா என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே உங்களுக்கு பிடிச்ச ஷாப்ஸ் எதனா இருக்குது, இல்லை உங்களுக்கு அங்கே டவுட்ஸ் எதனா இருக்குது, இந்த ஷாப்பில் இது போய் கேளுங்க அப்படின்னாலும் அதை நாங்கள் ரிவ்யூவாக எடுத்து போடுவோம். ப்ளஸ் இது இல்லாமல் கோழி மார்க்கெட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சந்தை, ஞாயிற்றுக்கிழமை சந்தை, அங்கேயும் நாங்கள் போகிறோம். உங்களுக்கு அங்கே எதனா டவுட்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ப்ளஸ் இது இல்லாமல் நெக்ஸ்ட்டு இந்த சுக்கா நோயின்னு சொல்கிறாங்கல்ல, சுக்கா நோய் வந்து ஆஃப்ரிக்கன், காக்டைல், கிரே பேரட், அப்புறம் வந்து மற்ற பேட்ஸ்க்கு வந்து சுக்கா நோயின்றாங்க. இந்த சுக்கா நேம்னா என்ன, அதுக்கு மீனிங் என்ன, ப்ளஸ் வந்து சுக்கா நோய் வந்தால் பேட்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும், இந்த சுக்கா நோய்க்கு அறிகுறி என்ன, இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய கேஜில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு அந்த வீடியோவை பற்றி எதாவது டவுட் இருந்தாலும் அது எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிப்பிள் மூலிமா இந்த சிரப் வந்து கொடுக்குறோம். பேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மருந்து கொடுக்கும்போது அதை வந்து நம்ம தலை எதுவுமே ஷேக் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பேட்ஸை பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து தலையை தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு அதோட வாயில் வந்து கரெக்டாக அந்த 2 ட்ராப்ஸ் உள்ளே போகணும். உள்ளே போன உடனே நம்ம பறவையை கீழே விட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்தை வந்து அந்த பறவையை வந்து கையில் ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். அப்போ தான் அந்த ட்ராப்ஸ் வந்து மேல் தூக்கி பிடிச்சா தான் அந்த ட்ராப்ஸ் கொஞ்சம் கீழே இறங்கும். கொஞ்சம் அந்த ஓரளவுக்கு நம்ம கொடுக்குற 2 ட்ராப்ஸில் வந்து ஒரு 30 to 50% வந்து அது உள்ளே வயிற்றுக்குள்ளே போனாலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பேட்ஸ் க்யூர் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம், நம்ம எந்த சிறப்பை கொடுக்கறதா இருந்தாலும் இந்த தண்ணியில் கலந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40% தான் இருக்கும். ஆனால் நம்ம டேரெக்டாக வந்து அந்த பேட்ஸை பிடிச்சி இந்த மருந்து மாத்திரம் இல்லாமல் வேறு எதனாச்சும் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் 2 ட்ராப் மாத்திரம் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா பேட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு தான் நம்மளுக்கு முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறப்பு அந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 30 ml. இது டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு அதில் எதாவது டவுட்ஸ் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக டவுட்னாலும் கால் பண்ணி இன்டிமேட் பண்ணுங்கள். உங்களோட கேஜ், உங்களோட கேனலாக இருக்கட்டும், கேஜாக இருக்கட்டும், ஸோ எது ஷாப்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து எதனாச்சும் நாங்கள் ஷூட் எடுக்கணும், எங்கள் இது வந்து கொஞ்சம் ஷூட் எடுங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. எங்களோட டீமில் இருக்கவங்க கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. வந்து நேரில் வந்து உங்கள் கேஜை வந்து ஷூட் எடுப்பாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சென்னை பெட்ஸ் யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லோரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.